அனைவருக்கும் வணக்கம். கொரோனா என்னும் இந்த கொடிய அரக்கனை நமது நாட்டை விட்டே விரட்டி அடித்திட நமது அரசின் அறிவுரைப்படி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அல்ல தனித்திருந்து வெற்றி காண்போம். இதோ அதற்கான ஓர் விழிப்புணர்வு பாடல் அன்பு அழகர்சாமி அந்தமானிலிருந்து. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கொரோனா வைரஸ் சுத்துதுங்க. கண்ட்ரோல் இன்றி நாம் இருந்தா கபரிஸ்தானு போகணுங்க. ஹேண்ட்ஷேக் எல்லாம் இப்போ பண்ணாதீங்கோ, வெட்டியாக ஊரை சுற்றி திரியாதீங்கோ. ஹேண்ட்ஷேக் எல்லாம் இப்போ பண்ணாதீங்கோ, வேஸ்டாக ஊரை சுற்றி திரியாதீங்கோ. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கொரோனா வைரஸ் சுத்துதுங்க. கண்ட்ரோல் இன்றி நாம் இருந்தா கபரிஸ்தானு போகணுங்க. ப்ரௌடாக இருக்கும் இடத்துக்கு நீங்க ப்ரௌடாக போக வேணாம். ஹலோ ஹாய் சொல்லி ஹேண்ட்ஷேக்கும் பண்ணி ஹெல்லுக்கும் போக வேணாம். வீட்டுக்குள் சைலண்டா இருந்தா நாட்டுக்கு நல்லதுங்கோ. கேசுவலா சுத்தி திரிஞ்சா கண்டிப்பாக கேசுவால்ட்டி போகணுங்கோ. மெடிசன் இருக்கு இல்ல இல்ல, தனிச்சு இருந்தா தொல்லை இல்லை. மெடிசின் இதுக்கு இல்ல இல்ல, தனிச்சு இருந்தா தொல்லை இல்லை. கொரோனா கொரோனான்னு பயப்பட வேணாங்கோ. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கொரோனா வைரஸ் சுத்துதுங்க. கண்ட்ரோல் இன்றி நாம் இருந்தா கபரிஸ்தானு போகணுங்க. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கொரோனா வைரஸ் சுத்துதுங்க. அவுட் சைடு சுத்தி ஹவுஸுக்குள் வந்தா ஹேண்ட் வாஷ் பண்ண வேணும். போத் சைட்ஸ் ஆஃப் ஹேண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் கிளீன் வாஷ் பண்ண வேணும். தும்மல் இருமல் வந்தா நாப்கின கையில் வச்சு மறைச்சுக்கணும். கூடவே ஃபீவர் வந்தா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும். மாஸ்க வாங்கி கட்டிக்கங்க, சானிடைசரும் வச்சுக்கங்க. மாஸ்க வாங்கி கட்டிக்கங்க, சானிடைசரும் வச்சுக்கங்க. மீட்டிங் போடாம சாட்டிங் பண்ணிக்கங்க. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கொரோனா வைரஸ் சுத்துதுங்க. கண்ட்ரோல் இன்றி நாம் இருந்தா கபரிஸ்தானு போகணுங்க. ஹேண்ட்ஷேக் எல்லாம் இங்க பண்ணாதீங்கோ, வேஸ்டாக ஊரை சுத்தி திரியாதீங்கோ. ஹேண்ட்ஷேக் எல்லாம் இப்போ பண்ணாதீங்கோ, வேஸ்டாக ஊரை சுத்தி திரியாதீங்கோ. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கொரோனா வைரஸ் சுத்துதுங்க.